பெயர்த்தார். செந்திருநாவில் சிரித்த இளங்கண்ணி சிந்து கலைவடிவே சீர்ந்த கடற்கோவில் நந்தா கதிரொளியே நாடகத்து பண்ணியலே வந்த குடிமரவோர் வாழ்த்தி வணங்குமே. நாங்கள் யார்? அங்காடி அரிசியை திருடி விற்க வந்தவர்களா? ஆற்று மணலை கொள்ளையடிக்க வந்தவர்களா? மலையை வெட்டி விற்க வந்தவர்களா? நாங்கள் யார்? முன்னன் தோன்றிய நிலத்தில் முகுத்தவர், மூத்த தமிழ் மொழி குணர்வின் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர், திசையெல்லாம் பரந்துலகை அளந்தவர், இன்னரும் இயல்சை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலத்தை எட்டி இளமையர், என்ன வியற்படா இவர்கள் தமிழர்கள், கல்லையும் கல்லொடும் மோதிய கணப்பினர், காய்ச்சி இருமினை உருகிட கற்றவர், சொல்லை சொல்லொடும் பொருத்தி மொழியென சுடவிடும் அறிவுக்கு உருவம் வரைந்தவர், வில்லை புலியினை தலையில் பொறித்தவர், எல்லை புகழினர் இவர்கள் தமிழர்கள், ஏற்றமென சொல்வேன் இவர்கள் தமிழர்கள், வான்முகில் மலையிடை வாழ்க்கை தொடங்கிய வளர்ந்தரு குறிஞ்சியின் காதலை உணர்ந்தவர், தேனுமிழ் முல்லையை மருதம் நெய்தலை தீராய்ந்து நல்லில்லறம் வகுத்தவர், காந்தரு பொருளையும் கருணியும் கண்டவர், கடல் பரப்பையும் கடந்தையில் சென்றவர், என் தம்பி தெரியுமா நாங்கள் தமிழர்கள், தொன்று தொட்ட பெருமையின் தோன்றர்கள், தோல்வி என்பதே தோன்றிடா வீரர்கள், கன்று முட்டிய பாலை குடிப்பினும் காதலில் வீரத்தில் எச்சில் காணாதவர், கன்று முட்டிய பாலை குடிப்பினும் காதலில் வீரத்தில் எச்சில் காணாதவர், குன்றையும் மலையையும் கொடையாய் வழங்கிய கோடி இலக்கிய இலக்கணம் கண்டவர், என்றோ பிறந்தவர் நாங்கள் தமிழர்கள், காற்றையும் கையினீர் பிடித்து பழகிய கல்லை கூழ்போல் கரைத்து குடிப்பவர், ஆற்றின் வளைத்தலை கட்டி பாய்ச்சியோர் அந்த வெளிக்கதிர் மண்டலம் அளந்தவர், கூற்றை எதிர்த்தவர், கொள்கை வளர்த்தவர், கூதலறத்தையும் உயிரையும் உணர்ந்தவர், ஏற்றமென சொல்வேன் நாங்கள் தமிழர்கள், எனினும் என்ன இன்று இவர்கள் அடிமைகள், அடிமை கூட்டமாக மாறி போய்விட்டோம், எல்லாம் இழந்துவிட்ட பிறகும் இத்தனையும் இழந்துவிட்டோம் என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடிமையில் மிக மோசமான அடிமைத்தனம் என்பது நம் அடிமை என்பதே தெரியாமல் வாழ்வதுதான் உலகில் மிக மிக மோசமான அடிமைத்தனம் என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினோம், தீங்குரு பகைவரை இவன் என்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம், பண்டை பெரும் புகழ் உடையோமா இல்லையா, பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா, எண்டிசை வாழ்மையால் ஆண்டோமா இல்லையா, எங்கட்கும் இங்குற்ற நரியலால் தொல்லையா, தமிழ் காப்போம் என்று எழுந்தாரா இல்லையா, தமிழுக்கு உயிர்தரை செய்தாரா இல்லையா, தமிழ் வாழ்ந்தால் தமிழர்கள் வாழ்வார் என்று தமிழன் மார்தட்டி வந்தாரா இல்லையா, செந்தமிழ் நெஞ்சும் கொதித்ததா இல்லையா, தில்லி நரிதான் நடுங்கிற்றா இல்லையா, முந்தா நாள் விட்ட பிஞ்சிகள் தமிழை முறிக்க எண்ணுதல் வடைமையா இல்லையா, தக்கைகள் ஆட்சி சரிந்ததா இல்லையா, தமக்கு தமிழகம் அடிமையே எண்ணுதல் சரக்கு மரவேர் அருந்ததா இல்லையா, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதற் கண்டேன், திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்குளோடும் மங்கு கடல் இவற்றோடும் பிறந்த தமிழன் பிறந்தோம் நாங்கள், ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே, சிங்களஞ்சே தென்னாட்டு மக்கள் தீராதி தீரன் என்று ரூதூது சங்கே, பொங்கு தமிழர் கிண்ணல் விளைத்தால் சங்காரம் நிஜமென சங்கே முழங்கு, வெங்கொடுமை சாக்காற்றின் விளையாடும் தோளெங்கள் வெற்றி தோள்கள், கங்கை போல் காவிரி போல் கருத்துக்கள் கூறும் உள்ளம் எங்கள் உள்ளம், வெங்குருதி தனிர் கமுழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம், ஒற்றை தமிழ் மகன் உள்ளவரை உள்ளத்தே அற்றை தமிழ்தாய்க்கும் ஆட்சி புரியும் வரை எற்றைக்கும் எந்த நிலையினிலும் மற்ற இனத்தார்க்கே மண்டியிடான், மண்டியிட்டால் பெற்றோர் மேல் ஐயம் பிறப்பின் மேல் ஐயமென சற்றும் தயக்கமின்றி சாற்று. எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடை பெறுகிறேன்.